ஓம் சாய்ராம். கபடே டேரி. மௌஷ பௌர்ணமி தினம். நான் அதிகாலை துயில் எழுந்தேன். வழிபாடு செய்தேன். எனது மகன் பாபுவும் கோபால்ராவ் துர்லேயும் சாயி மகாராஜிடம் சென்று அமராவதிக்கு திரும்ப அனுமதி கேட்பதற்கு விரும்பினேன். ஆனால் எனது மனைவி இடைமறித்து அன்று மௌஷ பௌர்ணமியாக இருப்பதாக குறிப்பிட்டாள். எனவே எங்களது குலதெய்வத்திற்குரிய புனித நாள். அனுமதி கேட்பதற்கான எவ்வித முயற்சியும் எடுக்கப்படவில்லை. வழக்கம் போல் அவர் வெளியே கிளம்பி செல்வதை கண்டேன். அவர் திரும்பி வந்ததும் மசூதிக்கு சென்றேன். இடைப்பட்ட நேரத்தில் ராமாயணம் படித்தேன். மதிய ஆரத்தி முடிந்ததும் நாங்கள் திரும்பி வந்தோம். உணவு கொண்ட பின்பு பாபு சாஹிப் ஜோக்குடன் பேசிக் கொண்டிருந்தேன். பின்னர் ராமாயணம் படித்தேன். மாலை 5 மணிக்கு பின் மசூதிக்கு சாயி மகாராஜிடம் சென்றேன். சுவற்றிற்கு அருகில் அவர் நடந்து கொண்டிருப்பதை கண்டேன். எனது மனைவியும் அங்கு வந்தாள். சிறிது நேரம் கழித்து அவர் தமது வழக்கமான ஆசனத்தில் அமர்ந்தார். நாங்கள் அவர் அருகில் அமர்ந்தோம். தீட்சித்துடன் அவரது மனைவியும் கூட வந்தார்கள். சாயி மகாராஜ் அப்போது ஒரு கதையை கூறினார். ஒரு அரண்மனையில் ஒரு ராஜகுமாரி இருந்தாள். மங் என்னும் ஒருவர் அவளுடைய இருப்பிடத்தில் தங்க விரும்பினார். அரசகுமாரியின் மைத்துனியும் அங்கு இருந்தாள். அவர் மங்கை தங்க அனுமதிக்கவில்லை. எனவே மங்கும் அவர் மனைவியும் அவர்களுடைய கிராமத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் அவர்கள் அல்லா மின்யாவை சந்தித்தார்கள். தாங்கள் வறுமையில் வாடுவதையும் தங்குவதற்கு இடம் கேட்டு மறுக்கப்பட்டதையும் கூறினார்கள். அல்லா மின்யா அவர்களை மீண்டும் திரும்பிச் சென்று மீண்டும் ஒருமுறை அதே ராஜகுமாரியிடம் தங்குவதற்கு இடம் கேட்கும்படியாக கூறினார். அங்கனே அவர் சென்று கேட்டார். அனுமதிக்கப்பட்டார். குடும்பத்தின் உறுப்பினர் போன்று நடத்தப்பட்டார். எல்லா விதமான வசதிகளையும் மங் அனுபவித்து கொண்டு 6 மாத காலம் தங்கியிருந்தார். பின்னர் தங்கத்தை அபகரிக்க பேராசை கொண்டு ராஜகுமாரியை ஒரு கோடாலியால் தாக்கி கொன்றுவிட்டார். சுற்றியுமுள்ள மக்கள் பெருமளவில் குழுமினர். ஒரு பஞ்சாயத்தை நடத்தினர். மங் தாம் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இவ்விஷயம் இறுதியாக ராஜாவிடம் எடுத்துச் செல்லப்பட்டது. ராஜாவிடம் அல்லா மின்யா மங்கை விடுவிக்கும்படி ஆலோசனை கூறினார். அரசரும் அதற்கு உடன்பட்டார். மங்கால் கொலை செய்யப்பட்ட ராஜகுமாரி அவருடைய மகளாகவே மீண்டும் பிறந்தாள். அவர் மீண்டும் ஒருமுறை அரண்மனைக்கு வந்தார். ஆடம்பரமாக வாழ்வதற்கும் உல்லாசமாக இருப்பதற்கும் அனுமதிக்கப்பட்டார். கொலையுண்ட ராஜகுமாரிக்காக பழிவாங்கும்படியாக அல்லா மின்யா ராஜாவிடம் தூண்டினார். ராஜகுமாரியை எப்படி மங் கொலை செய்தாரோ அதே விதமாக மங்கும் கொலை செய்யப்பட்டார். மங்கின் விதவை மனைவி மங்கிற்கு ஏற்பட்ட தலைவிதி நியாயமானதே என அதனை ஏற்றுக்கொண்டு கிராமத்திற்கு திரும்பினாள். மங்கிற்கு மகளாக பிறந்த ராஜகுமாரி அரண்மனைக்கு வந்து முந்தைய முன்ஜென்மத்தில் தமது உடைமைகளான இருந்தவைகளை தமது ஆளுகையில் எடுத்துக்கொண்டு அதன் பின் மகிழ்வுடன் வாழ்ந்து கொண்டிருந்தாள். கடவுளின் பணி நடத்தப்பட்டது. அவருடைய நீதி நிலை நாட்டப்பட்டது. இரவு ஷேஜ் ஆரத்தி நடந்தேறியது. பீஷ்மாவின் பஜனையும் தீக்ஷித்தின் ராமாயணமும் நடைபெற்றன. இன்று சாயி மகாராஜ் சாவடிக்கு ஊர்வலமாக ஷேஜ் ஆரத்திக்காக சென்று கொண்டிருந்தபோது ராம் மாருதி என்பவர் அவரை அணுகி கட்டிப்பிடித்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.